ஏற்ற வந்து நீங்கள் பார்த்துட்டு ரூபன் கோவிந்தராஜ் முனிங்க சுமாமி சேனல். இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா கோகுல் சிட்டி பாண்டாவது எபிசோட் தான் பார்க்க போகிறோம். ஜஸ்ட் அப்படியே கண்டினியூ தான். அதனால ஸோ எனக்கு தெரிஞ்சு இது ஒன்று போட்டு விட்டேன். கிளாஸ் வேலை போடு. ஐயோ சீலாப்பா போட்டேன். வச்சுடா பரவாயில்ல விடுங்க. இங்கே போடுறதுக்கு இங்கே போட்டேன். இப்போ இந்த சைட் போட்டேன்னா இப்போ இங்கே சீலாப்பா போட்டேனால இப்போ இது இன்னும் 1.5 நிமிஷம் தான் முடிஞ்சிடும். 2 நிமிஷம் கிட்ட. அதான் உங்கள் இந்த மிஸ்டேக் இல்லை. இன்னும் என்கிட்ட அதிகமாக இருக்கு. இது இருக்கு, பிளாங்க் இருக்கு. இப்போ நம்ம நேரம் அங்கே போவோம். என்ன கேட்டீங்க? இந்த ஸ்லாபு கரெக்டு கட்டு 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 கட்டு. இந்த ஸ்லாபுக்கு 3 இது போட்டுட்டேன். 3 இது போட்டுட்டேன். வந்துருச்சு வந்துருச்சு வந்துருச்சு. ஆமாம் நான் என்னட்ட போட்டேன் எனக்கு இன்னும் புரியல. ஓகே ஓகே. ஓ இதெல்லாம் மிஷின் ஆகிட்டு இருக்கு. என்னப்பா சொன்னேன் என்னப்பா நீ நில்றா. நீ என்னதான் சொன்னீங்க தெரியல. ஜஸ்ட் மிஸ் நான் இதை போட்டிருப்பேன். புஞ்சி போச்சு புஞ்சி போச்சு. அந்த இது தேவைப்படுதான் கம்ப்ளீட் ஆகிடும். அப்பனா இது ஒன்றே ஒன்று. ஆனால் இன்னும் உண்மையாக சொல்லணும்னா நான் ரோடே போடல ப்ரோ. இதை நான் எக்ஸ்பிளைன் பண்ணோன்னா போதும். இப்போ பார்த்தீங்கன்னா எனக்கு என்ன வேணும்னா ஏற்கனவே எல்லாம் தண்ணி இப்போ கிளாஸை எடுத்துடுவேன். ஆமாம் பிரச்சனை இல்லை, கிளாஸை எடுத்துடலாம். என்ன கேட்குறான் இதுதான் இதுதான் கேட்குறான். அது எனக்கு இங்கே கிடைக்கணும். இப்போ நான் வேற பண்ணுறேன். இதுக்கு நிறைய பொருள் தருவாங்களோ உண்மை சொல்லலாம். இது என்னது ஸ்லாபு $229 கொடுக்குறாங்க. ஆனால் அதிகம். உண்மை சொன்னால் இது புதுசு, அதனால இவன் கேட்குறான். உண்மை சொல்றேன் தான் நிறைய பொருள் கிளாஸ் வந்துச்சு. இன்னும் கடைசி இதை போட்டுடலாம். சூப்பர்ரா, நல்ல விஷயம் தானே வருது. எஸ் தூங்கு. என்னடா எனக்கு புரியல. எங்க நான் ஒன்று போட்டு எடுத்தனே. இன்னும் அது நல்ல வேலை போட்டிருப்பேன். என்ன பண்ணிட்டு எனக்கு புரியல. போறடே. அப்படின்னா இன்னும் கிளாஸ் போட்டுருவேன். இப்ப அப்படியே பண்றான். 3 ஒன்று தான் கேட்குறான். 3 இது இருக்கு போடு. எவ்வளோ நிமிஷம்? இது அதே மாதிரி தான். இது அதே மாதிரி தான் வரும். 10 நிமிஷம் கிட்ட. இல்லை அது 8 நிமிஷம் கண்ணாடி. நீ சொன்ன 8 நிமிஷம் கிட்ட. கண்ணாடிக்கு 4 தானே கேட்குறாங்க. இதுக்கு என்ன அர்த்தம் அப்டேட் பண்ணிடலாம். 2 இது. ஸோ எனக்கு தெரிஞ்சு என்னடா டே டே அப்புறம் 2 இப்போ என்ன பண்ணனா எனக்கு தெரிஞ்சு வேலை ப்ரோ. இன்னும் 2 செய்யணும். மொத்தம் 5 போட்டிருக்கேன். இப்போ என்கிட்ட எவ்வளோ இருக்கு? என்கிட்ட சுத்தமா இல்லை. ஆமா இருக்கு. ஏன்னா எதுக்கு வச்சிருக்கேன்னா இது நான் அதுக்கு வச்சிருக்கேன். ஓகேவா ப்ரோ? அப்படின்னா நான் என்ன பண்ணியிருக்கேன்னா கிளாஸ் இருக்கு. கிளாஸ் அதுக்கு இதோ
எனக்கு இது வந்து கரெக்டாக போகணும். இப்போ தான் ஸ்லாப் போட்டிருக்கேன். ஸ்லாப் 10 நிமிஷம் கிட்ட போதும் பாருங்க. இப்போ தான் 8.5 நிமிஷமே வருது. அப்போதான் எனக்கு தெரிஞ்சு இதை அப்ளை பண்ணிடணும். இதுக்கு அப்ளை பண்ணுறது இதுக்கு அச்சிச்சு. இது நான் எக்ஸ்பிளைன் பண்ணேன் அந்த குத்து தான். சார் நமக்கு ஸோ எந்த பிரச்சனையும் இல்லை. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இது பார்த்தீங்கன்னா 2 ஆணி நினச்சா நான் பண்ணலாம். அதுக்கு நான் ஒரு ஐடியா வச்சுருக்கேன். ஒரு கடைசி என்கிட்ட எவ்வளோ இருக்கு? எவ்வளோ இருக்கு? கல் 2 கல் இருக்கு. இன்னும் 1 ஒன்றா 3 4 5 நீ புரியல. 2 இருக்கு. 2 தானே? 2 3 4 5. அது கரெக்டு தான், கரெக்ட் தான். மொத்தம் 3 கேட்பான். ஐயோ நம்ம ஒன்று பண்ணிடலாம். ஆணிக்கு 2 இருக்குதே, சன்னது தான். நம்ம ஆணியை போடலாம். நெக்ஸ்ட் என் தூங்கி தானே இருக்க. போடு. வராது. 1.5 நிமிஷம் தான். எஸ், இவங்க தூங்கிட்டு இருக்காங்க, விஷயம் இல்லை. அது இவங்க நோயும் எடுத்து போடணும் ப்ரோ. ஏற்கனவே ஒரு மணல் இருக்கு. எவ்வளோ போட்டோம்? 3 போட்டால் போகணும். 3 போட்டு கிளாஸை போட்டுடலாமா? கிளாஸ் ஏற்கனவே 1 இருக்கு, இன்னும் 3 தான். இப்போ நம்ம கிளாஸை போட்டோம்னா அடுத்து நம்ம என்னென்ன போடலாம்? இது என்ன புதுசையா? ஓ, எலிவேட்டர் எப்படி இருந்தாலும் இது வேற 1 ஒரு 4. நீ தூங்காத. அது வந்துச்சா. எஸ். எவ்வளோ இருக்கு? 3 இருக்கு. சூப்பர். போட்டு ஆணியை போட்டு 7. 4 நிமிஷம் மேக்ஸிமம். மாடி ஒரு நைட் 8 நிமிஷம் கிட்ட. 8.5 நிமிஷம், 8 நிமிஷம். 8 நிமிஷம் 46. 50 செகண்ட் போயிருக்கு ப்ரோ. 8 நிமிஷம் 50 செகண்ட் நம்ம வீடியோ போயிருக்கு. மொத்தம் 9 நிமிஷம். இது அப்ளை பண்ணுறதுக்கு சிம்பிள். அந்த 2 ஆணி நான் ஒன்று போட்டிருக்கேன் இங்கே. இங்கேயா? எஸ், கொஞ்சம் என்ன பெருசாக போட்டேன். நெக்ஸ்ட் போ. ஓ, கிளாஸை போட்டேன். உண்மையை சொன்னால் நம்ம நிறையா பொருட்களை கேட்குறாங்க. நம்ம இன்னும் நிறைய ப்ரொடியூஸ் பண்ணுறோம். உண்மையை சொல்லணும்னா அது 12 லெவலில் 13 லெவலுக்கு போகிறாங்களோ. இனிமேல் பார்த்தீங்கன்னா முக்கியமாக பார்த்தீங்கன்னா இனிமேல் உதவுதான் தான் வரப்போகுது. நான் அஃபீஷியலி சொல்லியிருந்தேன். அதனால எனக்கு தெரிஞ்சு இப்போ நான் பண்ணிட்டு இருக்கிறது சனிக்கிழமை வரல. சனிக்கிழமை தான் நான் தான் பண்ணேன். நான் ரெக்கார்ட் பண்ணுறது வெள்ளிக்கிழமை. ஓகேவா? வெள்ளிக்கிழமை ரெக்கார்ட் பண்ணிக்கிட்டு இருக்கேன். இந்த ஸ்லாப் ஒண்டி தான் அவங்க கேட்குறாங்க. மற்றபடி பெருசாக இவங்க வந்து கேட்கல. ஸ்லாப் ஒண்டி தான். ரிப்போர்ட் என்னென்ன எக்ஸ்பென்சிவ் கிடைக்கும்.
எனக்கு என்ன வேணும் தெரியுமா? ஐயோ, மூடிட்டு வா. எனக்கு இந்த மாதிரி தேவை கிடையாது. எனக்கு அந்த இது வேணும். எக்ஸ்பேண்ட் பண்ணிட்டு கிளாஸ் எல்லாம் கரெக்டாக இருக்கு. இங்கே தான் கரைக்கோன்னு போட்டிருக்கு. அணியை போட்டுக்கலாம். நீ எப்படா வருவேன்? இவ்வளோ லேட் ஆகுத? இவ்வளோ லேட் ஆகா ப்ரோ? இவன் முடியும் ஒரு நிமிஷம் தண்ணி டே வாங்கி போட்டா. டேயா எஸ்டா ஓடு. நல்ல விஷயம். ஏன்னா இதெல்லாம் கொடுத்துருக்கீங்க, கேட்காதான் கொடுத்துருக்கீங்கடா. சூப்பர்ரா. கேட்டதை வந்து கொடுக்க மாட்டீங்க. டே டூ தி பாடி. இது அப்பா ஏ கச்சிச்சுதா. ஏ அம்மா ஏ டான்ஸா டான்ஸா டான்ஸா. நீ நில்றா, வரேன் அப்புறம் வரேன் அப்புறம் வரேன். ஓ இப்படி இருக்கு. ஊசி அட பாண்டுறங்கா. என்ன எக்ஸ்பெக்ட் பண்ணலாம் முடியாது சார். இருக்கே இத்தனை கேட்குறானே. இது இன்னும் வேணுமா? இன்னொன்று வேணுமா? 30லேருந்து 35 வேணுமா? இது எங்க ஓடிக்கிட்டு ஒரு நிமிஷம் இருக்கு. இன்னும் 2 நிமிஷம் இருக்கு ப்ரோ. அந்த ஒரு நிமிஷத்துல இது ஓடிடும். ஒரு நிமிஷம் வந்துருச்சு. இதே தூங்கிக்கிறாரு. இதேப்ப ஓ லெவல் 21 வந்தா பைப் ரிலீஸ் ஆகுமா? ஓட்டு போட்டா நான் இன்னும் எடுக்கல. விட்டுருக்கேன். இது இன்னும் ஸ்டேஜ். 4 கல்லு 4 இது. ஏற்கனவே 2 வச்சிருக்கேன் ப்ரோ. ஆனா அதுக்கும் யூஸ் பண்றேன். எனக்கு இப்ப எனக்கு தெரிஞ்சு அந்த இதுதான் அந்த ஊசி மாதிரி இருக்கு. ஊசி மாதிரி இருந்துச்சு. அதுதான் கிடைக்கும்னு எனக்கு இப்ப தோணுது. இப்ப அது கிடைச்சாலே போகணும். நம்ம எக்ஸ்பெண்ட் பண்ணின இடத்த. ஏன்னா எல்லா பொருட்களும் தண்ணில் வச்சுட்டேங்க பாருங்க. கிளாஸ் தண்ணி, அந்த 2 இது தண்ணி. அதுக்கப்புறம் இப்ப இது ஒண்டிதான். ஆனா ஊசி மாதிரி இருக்கும். ஊசி மாதிரி இருக்கும். இது ஒண்ணு கச்சிச்சின்னா நான் அந்த அனுப்புறேன் ஏதோ இங்க. இதெல்லாம் வந்து கச்சி கீழே வா. டேய், நீ எப்படா வந்த? இது எப்போ வந்தான்? அப்பதான் அனுப்பியிருப்பேன். சீ, இதை பார்க்கவே இல்லை ப்ரோ நானு. 2 கண்டா ஈஸி தான். கல்லு கல்லுக்கும் 2 இது 2 இதுண்டா. கல்லுக்கு இன்னும் நான் பார்க்கவே இல்லை ப்ரோ. சிம்பிள் ப்ரோ. இது முடிஞ்சிடும். இப்போ கொஞ்ச நேரத்தில் நான் முடிச்சிடுவேன். இதான் ஃபர்ஸ்ட் 2 பண்ண போறேன். 2 கல்லுக்கு இன்னும் 3. எஸ், எவ்வளோ முடிஞ்சிருக்கு? போட்டு போட்டு போட்டு. ஏன்னா இன்னும் எனக்கு 4 வேணும். எஸ், இன்னும் 1 போடு. ஓகே போகணும். இப்போ என்கிட்ட எவ்வளோ இருக்கு? 2 இருக்கு. என்ன எஸ்ட்ரா போட்டேனே. ஐயோ ஆமா. ஓடி இது அனுப்பி. நான் அனுப்பிடலாம் ப்ரோ. டன். சரி அதை கொடுக்குறா. கருப்பை கண்டான் போல. என்ன பண்ண இடம் வேணாம் இல்லையே. வந்துச்சு, இடம் வந்துச்சு. புரியல. இன்னும் போடவே இல்லை.
இன்னும் கல்லுக்கு அவ்வளோதான் முடிஞ்சு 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 நான் ஏற்கனவே ஒன்று போட்டுட்டேன். ஓ இல்லை மிஷினு ஓடிக்கிட்டே இருக்கு விஷயத்துக்கு. அதான் நான் நினச்சேன் இதெல்லாம் யூஸ் பண்ணலாம். அதுவும் ஓகே ப்ரோ, பாய் பாய் ப்ரோ. இதை கண்டினியூ அப்புறம் பாய் திங்கலாமே.